வந்தாச்சி கஃபஹாலிக் ஜெயின். என் கையில என்ன இருக்கு அப்படின்னு தெரியுமா? அரபிக் ட்ரெஸ் இருக்கு. எனக்கு இது ரொம்ப நாளா ஆசை இருக்குங்க, இந்த ட்ரெஸ் நான் போட்டு பார்க்கணும் அப்படின்னு. அது ஃபைனலா இன்னைக்கு தான் நிறைவேறிருக்கு. அதுக்காக ஒரு பேக் வாங்கியிருக்கேன், ஃபுல் செட்டு. ஸோ அதை போட்டு நான் எப்படி இருக்கு அப்படின்னு காமிக்க போறேன். இது அரபிக் ட்ரெஸ் போடும்போது ஒரு கெத்தா இருக்கும். ஸோ அந்த கெத்து எப்படி இருக்கு அப்படின்னு நம்மளும் ஃபீல் பண்ணி பார்க்கணுமா இல்லையா? இவ்வளோ நாள் இங்கே இருந்திருக்கேன், இது கூட பண்ணல. இதுக்காகவே வாங்கி இதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு போட போறேன். வந்தாச்சி கஃபஹாலிக் ஜெயின். கஃபஹாலிக் அப்படின்னா எப்படி இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க இந்த ட்ரெஸ் நான் போட்டே ஆகணும்னு. துபாய் வந்து 5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுச்சு. எப்படியாச்சும் ஒரு நாள் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போட்டு ஒரு வீடியோவாக கிரியேட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. ஸோ உங்களோட கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அரபிக் ட்ரெஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவங்கள பார்க்கும்போது ஆனால் ரொம்ப உலகத்திலேயே ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ரொம்பவே ஒரு மரியாதை கொடுக்குறது அரபிக் ட்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவும் சூப்பராக இருக்கும் அந்த ட்ரெஸ் பார்க்கும்போது. அந்த போட்டிருக்கிறவங்கள நம்ம பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எனக்கும் அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஒரு ஆசை இருக்கு இல்லைங்களா, ஒரு மனசுக்குள்ளே எப்படியாச்சும் ஒரு ஆசை இருக்கும் போட்டு பார்க்கணும் அப்படின்னு. அதை போட்டாச்சு. அரபிக்கில் ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு எப்படி என்னத்தை பேசுறது அப்படின்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஹஃபத்தாலிக் ஜெயின். ஹஃபத்தாலிக் அப்படின்னு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அப்படின்னு ஜெயின் அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்ம அரபிக் இல்லைன்னு கற்றுக்கிட்டு இன்னும் ரொம்ப நல்லா பேசலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். ஸோ எப்படி இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருக்கேன்.